ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு பானுவின் டிப்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஹேர் கண்டிஷ்னர் எப்படி வீட்லேயே ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் இன்னும் நான் நிறைய பியூட்டி டிப்ஸ், குக்கிங் டிப்ஸ் அண்ட் பியூட்டி ப்ராடக்ட் ரிவ்யூஸ்லாம் போட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் கண்டிஷ்னர் பண்ணுறதுக்கு நான் வெந்தயம் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். உங்களில் நிறைய பேத்துக்கு தெரியும் வெந்தயம் யூஸ் பண்ணோன்னா ஹேர் சில்கியாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் நம்ம வெந்தயம் அரைச்சி தலையில் தேய்க்கும் போது அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படியே நீங்கள் 4-5 தடவை ஹேர் வாஷ் பண்ணாலும் அது அந்தளவு 100% வெந்தயம் போகாது. ஸோ அதனாலேயே நிறைய பேர் வெந்தயம் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வெந்தயம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுவீங்க. இந்த ஹேர் கண்டிஷ்னர் பண்ணுறதுக்கு நான் வெந்தயத்தை ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் வெந்தயம் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணி தான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணியோடையே நம்ம மிக்ஸி ஜாரில் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஊற வச்ச வெந்தயத்தை அப்படியே அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணுவோம். நம்ம அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணம் எடுத்துட்டு அதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை 2வது தடவை மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதையும் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். 2 தடவை உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் 3வது தடவை 4வது தடவை கூட நல்லா அரைச்சி தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்ப்ரே பாட்டில் நிறைய பேர் வீட்டில் இருக்கும். ஸோ உங்ககிட்ட என்ன ஸ்ப்ரே பாட்டில் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தய வாட்டரை இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் தலையில் டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் உங்கள் முடியில் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்கள் ஹேரை ஒரு 10 to 20 மினிட்ஸ் அப்படியே முடிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா போய் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஹேர் வாஷ் பண்ணிடலாம். நீங்கள் ஷாம்பு போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் கண்டிஷ்னர்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ்லாம் அதில் இருக்கும். ஸோ நிறைய பேத்துக்கு அது செட் ஆகும், நிறைய பேத்துக்கு செட் ஆகாது, ஹேர் ஃபால் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் வெந்தயத்தை நீங்கள் வாட்டராக எடுத்து அதை நீங்கள் ஹேர் கண்டிஷ்னராக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபால் வராது, சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது, ஹேரும் நல்லா ஸ்மூத்தாக சில்கியாக இருக்கும். அப்புறம் என்னங்க, உங்கள் ஹேர் கண்டிஷ்னரை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வீட்லேயே பண்ண ஹேர் கண்டிஷ்னரை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் காம் அண்ட் கேரி ஆன்.